Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட ரொம்ப நாள் ஆசை இந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் வாங்கணும்ட்டு ஃபைனலி நான் அதை வாங்கிட்டேன். அது இது மாப்பிங் பண்ணணும்னா மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். நம்மளோட வேலையெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு உங்கள் முன்னாடி தான் இதை நான் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இது நான் இப்போ ரீசெண்டாக வாங்கலை, இப்போ நான் வாங்கி 6 months மேலே ஆச்சு. இந்த வீடியோ நான் இப்போ தான் உங்களுக்கு எடிட் பண்ணுறேன். ஏன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அதை பற்றின டீட்டெயில் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாக்ஸ் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மெயின், அதாவது ஹீரோன்னு சொல்லலாமா, இந்த ரோபோவில் பாக்ஸ் தான் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷன் எது டேமேஜ் ஆகிறக்கூடாதுக்காக பேக்கிங் எல்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு, என்னால் தனியாக லிஃப்ட் பண்ண முடியல. ஸோ என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வெளியே எடுத்து வைக்க சொல்லியாச்சு. அந்த பெரிய பாக்ஸுக்குள்ளே இந்த ஸ்டேஷனும் அந்த ரோபோ இருக்கிற பாக்ஸ் தான் இருந்துச்சு. இந்த ரெண்டும் தான். ஸோ மற்ற பார்ட்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்கும். அடுத்து நம்ம அந்த சின்ன பாக்ஸையும் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பேக்கிங் எல்லாம் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அந்த அடாப்டர், அதோட கேபிள் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னொரு பாக்ஸ் இருக்குது. அந்த இதுக்குள்ளே மேனுவல் இருக்குது. மேனுவலில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே அந்த மேனுவலில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வாசிச்சோன்னா ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மேக்னெட்டிக் ப்ரஷ்ஷு, இது பார்த்திங்கன்னா வேக்யூம் பேகு, அது சக் பண்ணுற எல்லாத்தையுமே இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மேக்னெட்டிக் ப்ரஷ்ஷோட எட்ஜும் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. மேபி கார்னர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆன் பண்ணிவிட்டு பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாப்பிங் பேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குது. அதுக்கு அடுத்து உள்ள நம்ம மெயினால் வெளியில் எடுத்துடலாம். ரோபோவை வெளியே எடுத்தாச்சு. இது வந்து ரொம்ப ஹெவியாக இல்லை, நமக்கு தூக்குற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ வெளியே எடுத்தாச்சு. இதோட வீல் சைஸ் பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக இருக்குது. இது எப்படின்னா நம்ம கொஞ்சம் ஹைட் இருந்தாலும் ஸ்மூத்தாக ஏறக்கூடிய அளவு தான் இந்த வீலோட இது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எடுத்த அந்த மாப்பிங் பேடையும் அந்த மேக்னெட்டிக் ப்ரஷ்ஷையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஈஸி டு ஃபிக்ஸ் தான், மேக்னெட்டிக்கனால அதை கரெக்டாக நமக்கு வந்து வச்சோன்னே செட் ஆகிடுது. இந்த மேக்னெட்டிக் ப்ரஷ்ஷை வந்து வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக லாக் ஆகிடுது. அவ்வளோதான், நமக்கு வந்து இந்த பார்ட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வீட்டில் வந்து நம்ம எந்த இடத்துல இந்த ஸ்டேஷன் வைக்கணுமோ அந்த இடத்துல இந்த ஸ்டேஷனை வச்சுட்டு இந்த ரோபோ வந்து ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிடலாம். சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம மொபைலில் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஃபுல்லி சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நான் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணும் அப்படின்றத காமிக்கிறேன். மேப்பிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆப் ஓப்பன் பண்ணோன்னா அது டீட்டெயில்ஸ் காமிக்கும். நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பார்டர் வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் செட் பண்ணிவிட்டு அந்த ரூமுக்கும் நேம் கொடுத்துருங்க. இப்போ ஃபுல் ஹவுஸ் க்ளீன் பண்ணோன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். இல்லை லிவிங் ரூமு, கிச்சன், பெட்ரூம் எதை க்ளீன் பண்ணணுமோ அதை மட்டும் சொன்னோன்னா அந்த ஏரியா மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வரும். இல்லை நமக்கு ஒரு செப்பரேட் ஏரியா மட்டும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஸ்டேஷனுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 2 டேங்க் இருக்குது. இது வந்து க்ளீன் வாட்டர் டேங்க்கு. இதுக்கு வந்து மாப்பிங்க்கு வந்து நம்ம செப்பரேட்டாக லிக்விட் வந்து ஆட் பண்ணணும். இது நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். இந்த ஃபுல் டேங்க்குக்கும் இந்த ஒரு சின்ன மூடி அளவு அந்த லிக்விட் வந்து துடைக்கிறது சேர்த்துக்கிட்டாலே போதும். இது வந்து டர்ட்டி வாட்டர் டேங்க்கு. அந்த மாப்பிங் பேடை வாஷ் பண்ணி டர்ட்டி வாட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு மாப்பிங்க்கு அப்புறமும் நம்ம இந்த டர்ட்டி வாட்டர் மட்டும் க்ளீன் பண்ணணும். இப்போ இதோட க்ளீனிங் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம வந்து அதோட சக்ஷன் பவரை வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹையாக வேணுமா, லோவா, இல்லை மீடியமான்ட்டு, அதே மாதிரி 1 or 2 times போகணுமா அப்படின்றதையும் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். ஒரு ரூமில் ஒரு சர்டைன் ஏரியா மட்டும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதையும் இதில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து மாப்பிங் பண்ணாமல் வேக்யூம் மட்டும் பண்ணணும் அப்படின்னா மாப்பிங் பேடை ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. எப்போ உங்களுக்கு மாப்பிங் பண்ணணுமோ அந்த டைம் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த மாப்பிங் பேடை ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து வேக்யூம் மட்டும் பண்ணுன்னு சொன்னாலுமே அந்த மாப்பிங் பேட் இருந்துச்சுன்னா அது வீடை துடைக்கவும் தான் செய்யுது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த மாப்பிங் பேடை ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. எப்போ தேவையோ அப்போ மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரக்லையும் ஈஸியாக ஏறி க்ளீன் பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாப்பிங் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா ரக்கு மேலே அது ஏறாது. அந்தளவுக்கு அது கிளியராக அது வந்து ப்ரோக்ராம் வந்து இருக்குது.
ஸோ அது ரக்கெல்லாம் ஈரமாயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கவே தேவையில்லை. இந்த கீழே அந்த டஸ்ட்பின் பேக் வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேஷனில் போய் கிளியர் பண்ணிவிட்டு கம்ப்ரெஸ் பண்ணி அந்த பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து இருக்குது. ஸோ நம்ம எங்கே இருந்துனாலும் இந்த கேமரா வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிட்டு வீட்டில் மூவ் பண்ணிவிட்டு எந்த ஏரியானாலும் பார்த்துக்கலாம். கேமராவோட கிளாரிட்டின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் க்ளீனிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னா வேக்யூம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் பண்ணிங்கன்னா வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த க்ளீனிங் வந்து நான் 100% வந்து க்ளீனிங் ஆகுது அப்படின்றத சொல்ல முடியாது. 80 to 85% அவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணுது. எங்கெங்கெல்லாம் அதால் அடியில் போய் க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அடியில் போய் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிடுது. இந்த இது பார்த்திங்கன்னா அடியில் உள்ள அந்த ப்ரஷ்ஷு வீக்லி ஒன்ஸ் இதை மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு சின்ன பிளேடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அந்த முடி இது எல்லாத்தையும் அதில் இது பண்ணி வச்சுருக்கோம். நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா இதோட க்ளீனிங் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம அப்படி எடுக்க மறந்துட்டாலுமே மெசேஜ் வந்து அனுப்பும். அதை பார்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதை அகெயின் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாலே போதும். இப்போ நான் அடுத்து வந்து இது எவ்வளோ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கு அப்படின்றத காமிக்கிறேன். அந்த வேக்யூம் பேக்குமே வந்து நம்ம 60 to 70 days ஒன்ஸ் எம்டி பண்ணாலே வந்து போதும். அதுவுமே 2 to 3 times வந்து ரீயூசபிள் தான். பாருங்க எவ்வளோ இது வந்து கம்ப்ரெஸ் பண்ணி அது அந்த பேக்கில் வச்சுருக்குன்ட்டு. இது வந்து அந்த வேக்யூமோட இருக்கனால வீடு வந்து எப்போவுமே முடி எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்குது. க்ளீனிங் வைஸ் வந்து பக்கா. எட்ஜ் க்ளீனிங்கும் வந்து நீங்கள் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எட்ஜ் க்ளீனிங் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணுது. அதால் ஆப்ஜெக்ட் வந்து எந்த ஒரு இதுவுமே இடிக்காமல் இருக்கிற வரைக்கும் க்ளீனிங்கோடது நல்லாயிருக்கு. எந்த ஆப்ஜெக்டில் போயும் இடிக்காது. இப்போ நம்மளே நிற்கிறோம் இல்லை ஒரு பெட்டு நிற்கிது அப்படின்னா அது ஃபஸ்ட்டே சென்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஜெக்ட் வரைக்கும் பக்கத்தில் கூட வராது. கொஞ்சம் சர்டைன் டிஸ்டன்ஸ் முன்னாடியே அது சேஞ்ச் பண்ணிவிட்டு அதோட டைரக்ஷனில் வந்து போயிடும். ஒர்க்கிங் லேடியாக இருக்கீங்கன்னா இந்த வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது ஒரு கிஃப்ட்டுனே வந்து சொல்லலாம். நம்ம வீடு வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும் இந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் இருக்குது அப்படின்னா. இது என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ. ஆஃப்டர் 6 monthsக்கு அப்புறம் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவே நான் இது பண்ணுறேன். இதில் பாருங்கள் நான் டர்ட்டி வாட்டர் அந்த டேங்க்கில் எவ்வளோன்ட்டு வாட்டர் இருக்குன்ட்டு 2 bedroom க்ளீன் பண்ணியுமே இவ்வளோ தான் அது தண்ணி எடுத்துருக்கு. தண்ணி அது துடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எடுக்கிறது ரொம்ப கம்மியாக தான் எடுக்குது. இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.